ஹலோ எவ்ரிவான். இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்ம கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் சங்கீதம் 23:5. தாவீது பக்தன் சொல்கிறார், ஆண்டவரே, நீர் என் சத்துருக்கு முன்பதாக ஒரு பந்தியை எனக்கு ஆயத்தப்படுத்தி என் தலையை நீர் எண்ணெயால் அபிஷேகிப்பீர். நான் இங்கிலீஷ்லயும் வாசிக்கிறேன். You prepare a table before me in the presence of my enemies. You anoint my head with oil. My cup overflows. இல்ல my cup runneth over. நான் இந்த வசனத்தை தியானிச்சு கொண்டு இருக்கும்போது நான் யோசிச்சேன், தாவீதுக்கு அநேக சத்துரு இருந்தாங்க. நம்ம வேதத்துல படிக்கிறோம். ஏன்னா தாவீது ஒரு நாட்டுக்கு ராஜாவா இருந்தாரு. அந்த நாட்டுக்கு ராஜாவா இருக்கும்போது அந்த நாட்டுக்கு எதிராய், அந்த தேசத்துக்கு எதிராய் அநேக சத்துரு வருவாங்க. ஒருவேளை அதனால தாவீது எழுதியிருக்கலாம். அவரோட சொந்த வாழ்க்கையில அநேக சத்துரு இருந்தாங்க. அதனால தாவீது எழுதியிருக்கலாம். நான் இன்னைக்கு ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில, இந்த வியூவர்ஸ் வாழ்க்கையில இன்னைக்கு என்ன ஆண்டவரே சத்துரு இருக்கு? எந்த சத்துருக்கு முன்பதாக நீங்க எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போறீங்க? எந்த சத்துருக்கு முன்பதாக நீங்க எங்க தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போறீங்க? நான் யோசிச்சு கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, பயத்தின் சத்துரு. நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு பயம் இருக்கா? அதுக்கு முன்பதாக ஆண்டவர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போறாரு. அவ்விசுவாசம். இன்னைக்கு நம்மளுக்கு இருக்க சத்துரு பொய், இன்னைக்கு நம்மளுக்கு இருக்க சத்துரு பெருமை. ஆண்டவர் சொன்னார், அதுக்கு முன்பதாக நான் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போறேன். அதுக்கு முன்பதாக நான் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அதெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்க போறேன். அதெல்லாம் வெட்கப்படுத்த போறேன். மேலான சத்துரு பிசாசோட பொய்கள், நம்ம காதல பிசாசு சொல்கிற பொய்கள். நீ வளர மாட்ட, உன் பிசினஸ் சக்சீட் ஆகாது, உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியே ஆகாது, உங்க அப்பா அவ்வளவுதான், உன் குடும்பத்துல இவ்வளவுதான், உன் குடும்பமே சாபம் நிறைஞ்சிருக்கு, நீங்க என்ன பண்ணாலும் செழிக்க மாட்டீங்க, நீங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் காசு உங்க கையில நிக்காது, நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்க கையில காசு நிக்காது, நீங்க என்ன ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்க மாட்டாரு. இது போல அநேக பொய்கள் இன்னைக்கு சத்துரு சொல்லிக் கொண்டிருக்கான் நம்மளுடைய காதல்ல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போறேன். அதுக்கு முன்பதாக எண்ணெயால் உன் தலையை அபிஷேகம் பண்ண போறேன். உன்னுடைய பாத்திரம் நிரம்பி ஓட போகுது. எவ்வளவு அன்பான தேவன் பாருங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்ன கலக்கம் வந்தாலும் சரிங்க, நம்ம அஞ்சப்பட வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, அந்த சத்துருக்கு முன்பதாக நான் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போறேன். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள இயேசு சுவாமி, நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நல்ல வசத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க சத்துருக்கு முன்பதாக நீங்க எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்த பண்ண போறீங்களே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்க சத்துருக்கு முன்பதாக அப்பா எங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்க பாத்திரம் நிரம்பி வலிய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்க சுத்தி இருக்க அந்த பயத்தின் ஆவி, அதுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறோம். அப்பா, எங்களுக்கு முன்பதாக இருக்க அந்த அவ்விசுவாசத்தின் ஆவி, அதுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறோம். அப்பா, எங்களுக்கு முன்பதாக இருக்க அந்த பெருமை நாவி, அதுக்கு முன்பதாக ஆண்டவரே ஒரு பந்தி ஆயத்தப்படுத்து. அப்பா, பந்தி ஆயத்தப்படுத்தி அப்பா என்னோட சத்ருவை வெட்கப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு என்னோட சத்ருவை வெட்கப்படுத்துகிற தேவன் தகப்பனே. அப்பா, நீர் என்னோடு இருக்கும்போது அப்பா எப்பொழுதும் எனக்கு ஜெயமே. அப்பா, நீர் எங்களோடு இருக்கும்போது எப்பவுமே எங்களுக்கு ஜெயம் தான் ஆண்டவரே. அப்பா, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற யாரா இருந்தாலும் சரி ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில அவங்களோட சத்ரு என்ன ஆண்டவரே, அதுக்கு முன்பதாக, அந்த சத்ருக்கு முன்பதாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துங்க. அந்த சத்ருக்கு முன்பதாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்யப்படுங்க. நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தால ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நாளிலும் நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தை நாளை தினத்துல சந்திக்கிறேன். Until then, bye from Sam. ஒருவேளை உங்களுக்கு ஜெப விண்ணப்பம் ஏதாச்சும் அந்த வீடியோட முடிவில் ஒரு இமெயில் அட்ரஸ் கொடுக்கப்படும். அந்த இமெயில் அட்ரஸ் உங்களுடைய prayer request அனுப்ப நான் உங்களுக்கு ஜெபிச்சு கொண்டு இருக்கிறேன். God bless you. God be with you. Amen.